சுவரின்றி சித்திரமில்லை. உடம்பை வளர்த்தேனே, உயிரை வளர்த்தேனே. உடலை நீ உறுதி செய்வது வெறும் பயிற்சியால் அல்ல, உடலையும் மனதையும் இணைக்கும் முயற்சி தான். அதுதான் உடலுக்கு வலு சேர்க்கிறது. எதற்கும் தமிழர் சளைத்தவர் இல்லை. விளையாட்டுகளின் மூலம் சகோதரத்துவம், கூர் சிந்தனை, விடாமுயற்சி, விட்டு கொடுத்தல், கொழுவாக ஒன்று சேருதல் என்று போன்ற நற்பண்புகளை கற்பித்தனர். இதைத்தான் அன்றே சொன்னான் பாரதி. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா. இந்த பாடலை கேட்கும் ஒருவருக்கும் தம் வாழ்வின் நிலைமை கால சாரம் நிறைந்தோடும். பாடலுக்கே இப்படி என்றால் பாட்டோடு நடனம் வந்து விட்டால் நாம் என்ன ஆவோம்? நடனம் பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. உடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு. சடுகுடு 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 என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. காலை எழுந்த உடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வரமாட்டாது பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வரமாட்டாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா,
குழந்தையை வையாதே பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. மானுட சமுத்திரம் நான் என்று கூவு. சின்னத்தோடு குழந்தை பாடலின் மூலம் மனித சமுதாயத்தின் ஒவ்வொரு அசைவுகளையும் படம் பிடித்து காட்டிய நம் மாணவர்களுக்கு நன்றி.